வணக்கம். ஜிகே ஹோம்லி டிப்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது, குழந்தைகளுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கும்போது இருமல் அதிகமாக இருக்கும். பகலில் இருந்தால் கூட அங்கங்கே விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க, இல்லைனா ஸ்கூல் போயிடுவாங்க, அந்த இது தெரியாது. ராத்திரி படுக்க போகும்போது இருமல் இருந்தது அப்படின்னா அவங்களால தூங்கவே முடியாது. அப்படி அதிகமாக வர்ற இருமலை எப்படி எளிய வீட்டு வைத்தியத்தை வச்சு உடனே சரி செய்யலாம், ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக ஜிகே ஹோம்லி டிப்ஸ் சேனலில் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்முடைய மருத்துவ குறிப்புகள் எல்லாமே ரொம்ப எளிமையானதாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே செய்கிறதா இருக்கும். எல்லாமே நம்ம பாட்டி காலத்து வைத்தியம் தான், உடனடி ரிசல்ட் இருக்கும். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கு நிறைய வீடியோ கிடைக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜலதோஷம் பிடிச்சிருக்கும் போது ஏற்படுற இருமலை சரி செய்கிறதுக்கு நாம் இன்றைக்கி எடுத்துருக்கிறது மிளகு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் அஞ்சரை பெட்டியில் இருக்கிறது. பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் யாருனாலும் இந்த மிளகு எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். மிளகுல வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம தொண்டையில் ஏற்படுற பிரச்சனையை வந்து மிளகு சரி செஞ்சிடும். சாதாரணமாக நம்ம பெரியவங்களுக்கு இருமல் இருந்தது அப்படின்னா ஒரு 5லேருந்து 10 மிளகு எடுத்து லேசாக வாயில் போட்டு 2ஆக கடிச்சிக்கிட்டு வாயில் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி அது உமிழ்நீரை மட்டும் முழுங்குனீங்க அப்படின்னா லேசான காரணத்தோடு அந்த உமிழ்நீர் போய்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு தொண்டை இதமாகி இருமல் குறைஞ்சிரும். பெரியவங்க வந்து இதை ஈஸியாக செஞ்சிடலாம். ராத்திரி பகல் அப்படின்னு எப்போவும் கணக்கு கிடையாது. இருமல் அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த மிளகு மட்டும்தான் பெரியவங்களுக்கு நல்ல வைத்தியமாக இருக்கும். ஜலதோஷத்தினால் வர்ற இருமலுக்கும் ஒரு மாதிரி தொண்டை கரகரன்னு ஒரு மாதிரி நமைச்சல் இருக்கிறதுக்கும் மிளகை தவிர சிறந்த மருந்து வேறு எதுவும் இருக்க முடியாது. பெரியவங்களுக்கு இருமல் இருந்ததுன்னா அந்த மிளகை சும்மாவே நீங்கள் சாப்பிடலாம். குழந்தைகள் வந்து இப்படி சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத அடுத்து பார்க்கலாம். குழந்தைங்க வந்து முழுசாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அப்போ நம்ம வந்து மிளகை பொடி பண்ணிடணும். மிளகை பொடியாக கொடுக்கும்போது குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. அதுலேயும் நமக்கு காரம் இருக்கும். மிளகு பொடி அப்படிங்கும்போது 1/4 டீஸ்பூன் அளவு கொடுத்தீங்கன்னா போதும், அதிகம் கொடுக்கக்கூடாது. நம்ம பெரியவங்களுக்கே 10 மிளகு அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு 5 மிளகு போதும். 1/4 டீஸ்பூன் அளவு அப்படின்றது உங்களுக்கு அது சரியாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க மிளகுத்தூளை. எடுத்துகிட்டு இது கூட நாம் இனிப்புக்காக தேன் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மிளகு அப்படின்னா 1 ஸ்பூன் தேன் சேர்த்துக்கிறலாம். தேன் அதிகம் சேர்க்கறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம இதை வந்து 2ஐயும் மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து நாக்கில் வைக்கும்போது அவங்களுக்கு தேனோட இனிப்பு தான் தெரியும். கொஞ்சம் முழுங்கினதுக்கப்புறம் தான் காரம் இருக்கும், அதுக்குள்ள அவங்க முழுங்கிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாக போயிடும். இருமலும் 5லேருந்து 10 நிமிஷத்தில் சரியாயிரும். ரொம்ப எளிமையான வீட்டு வைத்தியம். தேன் வந்து நீங்கள் கூட கொஞ்சம் சேர்க்குறத பற்றி தப்பு கிடையாது. சாப்பிட்டதுக்கு பிறகு கூட கொஞ்சம் காரமாக இருக்குது தேன் தாங்க அப்படின்னா ஒரு 1/4 ஸ்பூன் தேன் கொடுக்கலாம், ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த எளிமையான வீட்டு வைத்தியம் வந்து ஒரு 2 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கே கொடுக்கலாம். குழந்தைங்க ஓடி ஆடி விளையாண்டுட்டு வருவாங்க. ராத்திரி படுக்கும்போது அவங்களுக்கு தூங்க முடியலை அப்படின்னா இதை ரெடி பண்ணி நீங்கள் லேசாக நாக்கில் தடவி வைங்க. 2 வயசு குழந்தை அப்படின்னா 1/4 ஸ்பூன் வேண்டாம், ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 2 சிட்டிகை அளவு கூட சேர்த்து கொடுத்தீங்கன்னா கூட போதும். தேனை கொஞ்சம் அதிகமாக்கிக்கோங்க. மிளகு வந்து நல்லா பவுடர் ஆக்கிக்கோங்க. கலந்துட்டு லேசாக குழந்தைங்க நாக்கில் தடவி விடுங்க. அவங்களுக்கு இனிப்பாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் பொறுத்து தான் காரம் இருக்கும், அதனால் காரம் இருக்குன்னு முதலே சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இருமல் சரியாயிரும். கொஞ்சம் பெரிய 3-4 வயசுக்கு பிறகு உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த 1/4 ஸ்பூன் அளவுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் போய் சாப்பிட்ருவாங்க. காரம் வந்து முதல்ல தெரியாது, அதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு இருமலுக்காக தான் தந்திருக்காங்க, இருமல் சரியாக போயிடும் அப்படின்னா மறுபடியும் அவங்க இருமல் வரும்போது அவங்களே செஞ்சு தர சொல்லுவாங்க, நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப எளிமையான வீட்டு வைத்தியம். நம்ம ராத்திரி இருமல் வரும்போது கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ பகலில் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு இல்லை, பகல்லையும் கொடுக்கலாம். நம்ம ராத்திரி தூங்கும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம், அதனால தான் சொல்லியிருக்கேன். எப்போ இருமல் வந்தாலும் சரி நீங்கள் இதை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு 5லேருந்து 10 நிமிஷத்தில் இருமல் உடனே சரியாக போயிடும். இந்த எளிமையான வீட்டு வைத்தியத்தை உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இருமல் இருந்தது அப்படின்னா செஞ்சு கொடுங்க, நல்ல தீர்வு இருக்கும். இந்த மிளகும் தேனும் நம்ம சேர்ந்து சாப்பிடும்போது இருமல் குறையிறோட குழந்தைங்களுக்கு சளியும் குறைஞ்சிரும். பெரியவங்களும் இதை நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். பெரியவங்களும் என்னால் முழுசாக அப்படி மிளகு சாப்பிட முடியலைன்றவங்க இதை சாப்பிடலாம், நல்ல மருந்தாக இருக்கும். இருமல் அதிகமாக இருக்குது அப்படின்னு கஷ்டப்படுறவங்க இந்த எளிமையான வீட்டு வைத்தியத்தை செஞ்சு பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோ பார்க்குறதுக்கு ஜிகே ஹோம் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் இன்றைக்கி இருமலுக்கு சொல்லியிருக்கிற இந்த எளிமையான வீட்டு வைத்தியம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் முழுமையாக நம்ம வீடியோ பார்த்ததற்கு நன்றி.